உங்களுக்கு ரொம்ப நாளா வறட்டிருமல் இருக்கா? அதாவது சளி இல்லாம வெறும் இருமல் மட்டும் இருக்கா? அது கூட சேர்ந்து லைட்டா மூச்சு வாங்குற மாதிரி இருக்கா? இது எந்த டெஸ்ட் பண்ணாலும் நார்மலா இருக்கு டாக்டர். எக்ஸ்ரே பண்ணி பார்த்துட்டேன், நார்மல்னு சொல்லிட்டாங்க. ஆஸ்மான்னு சொல்லி மருந்து கொடுத்து பார்த்தாங்க, அப்பயும் இது கியூர் ஆகல. டிபின்னு சில டாக்டர்ஸ் வந்து எனக்கு டயக்னோஸ் பண்ணி டிவி மருந்து கொடுத்துட்டாங்க, அப்பயும் சரியாகல. இந்த இருமல் நிக்கவே இல்லை அப்படின்னு நீங்க என்னைக்காவது ஃபீல் பண்ணிருக்கீங்களா? அப்படின்னா உங்க வீட்டுக்குள்ள இருக்கிற ஏதோ ஒரு விஷயமே இத ட்ரிகர் பண்றதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்கு. அது என்ன மாதிரியான கண்டிஷன் பாத்தீங்கன்னா, ஹைப்பர் சென்சிட்டிவிட்டி நியூமனைட்டிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு நுரையீரல் நோயா கூட இருக்கலாம். உங்க வீட்டுல இருக்கக்கூடிய ஏதோ ஒரு ஃபங்கஸோ இல்லாட்டி உங்க வீட்டுல நீங்க வளர்க்கக்கூடிய புறாவோ கிளியோ இல்ல உங்க வீட்டுல இருக்கக்கூடிய தூசியோ ஏதோ ஒண்ணு இத ட்ரிகர் பண்றதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்கு. இதை நம்ம கரெக்டா ஐடென்டிஃபை பண்ணிட்டோம்னா 100% இந்த நோயை நம்ம சீக்கிரமா குணப்படுத்திடலாம். ஆனா கொஞ்சம் தாமதப்படுத்தி இல்ல லேட்டாவோ இல்லாட்டி அலட்சியமா விட்டுட்டோம்னா இது உங்க லைஃபுக்கே ஒரு டேஞ்சரா முடியறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்கு. நிறைய பேஷண்ட் நம்ம லங் கிளினிக்ஸ்ல அன்எக்ஸ்பிளைன்டு காஃப், அன்எக்ஸ்பிளைன்டு பிரெத்லெஸ்ஸோட லாஸ்ட் ஃபியூ இயர்ஸ் தான் வந்துட்டு இருக்காங்க. இந்த பேஷண்ட்ஸ் எல்லாருமே அன்பார்ச்சுனேட்லி ஒரு ஆஸ்மா ட்ரீட்மெண்ட்லயோ இல்லாட்டி ஒரு டிபி ட்ரீட்மெண்ட்லயோ இனிஷியேட் பண்ணி அன்சக்சஸ்ஃபுல்லா ட்ரீட் பண்ணியிருக்காங்க. பட் சர்ப்ரைசிங்லி இந்த பேஷண்ட்ஸ் எல்லாருக்குமே நம்மளால ஹைப்பர் சென்சிட்டிவிட்டி நியூமனைட்டிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இம்யூனிட்டி சம்பந்தப்பட்ட அலர்ஜி சம்பந்தப்பட்ட ஒரு வியாதி நம்ம டயக்னோஸ் பண்ண முடிஞ்சிருக்கு. அப்படி இந்த ஹைப்பர் சென்சிட்டிவிட்டி நியூமனைட்டிஸ்னால என்னென்ன பிரச்சனையெல்லாம் வரும், என்னென்ன சிம்டம்ஸ்லாம் வரும், இதை எப்படி நம்ம டயக்னோசிஸ் பண்ண முடியும், இதுக்கு என்னென்ன மாதிரியான ட்ரீட்மெண்ட்லாம் இப்போ இந்தியாவில் அவைலபிளாக இருக்கு, இதை ட்ரீட் பண்ணாமல் விட்டுட்டோம்னா என்ன காம்ப்ளிகேஷன்ஸ் வரலாம், அந்த காம்ப்ளிகேஷன்ஸ் வராமல் நம்ம எப்படி நம்மளை ப்ரிவென்ட் பண்ணிக்கலாம், இது எல்லாமே இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஹைப்பர் சென்சிட்டிவிட்டி நியூமனைட்டிஸ் இந்த வியாதி சொல்கிற மாதிரி ஹைப்பர், அதாவது உங்கள் உடம்பு நார்மலாக இல்லாமல் ஹைப்பராக ரியாக்ட் பண்ணுது, ஹைப்பராக சென்சிட்டிவாக இருக்குது. இதனால் உங்கள் லங்கில் ஏற்படுற இன்ஃப்ளமேஷனுக்கு பேர் தான் நியூமோனைட்டிஸ். ஸோ இந்த ஹைப்பர் சென்சிட்டிவிட்டி நியூமோனைட்டிஸ் அப்படிங்கிறது ஒரு இன்ஃபெக்ஷன் கிடையாது. இதை ஃபர்ஸ்ட் நம்ம ரியலைஸ் பண்ணணும். ரெண்டாவது, இது பியூரா ஒரு இன்ஃப்ளமேஷன், அதாவது நுரையீரல்ல இருக்கக்கூடிய ஏர் சாக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆல்வியோலைல இந்த இன்ஃப்ளமேஷன் ஏற்படுது. இந்த இன்ஃப்ளமேஷன் எதனால ஏற்படுது? அதுக்கு ரொம்ப முக்கியமான காரணம், உங்களை சுத்தி இருக்கிற என்விரான்மெண்ட்ல இருக்கிற ஏதோ ஒரு பொருள் உங்க நுரையீரல் வழியா உங்க ஏர் சாக்ஸுக்கு போகும்போது அது அந்த ஹைப்பர் சென்சிட்டிவிட்டி ஏற்படுத்தி உங்க நுரையீரலை பாதிப்படைய செய்யுது. இந்த பாதிப்பு ரிப்பீட்டடா நடந்துகிட்டே இருக்கும் பொழுது, அதாவது டே டு டே நீங்க அந்த இன்சைட்டிங் ஃபேக்டர்னு சொல்லக்கூடிய அலர்ஜனுக்கு எக்ஸ்போஸ் ஆகும் பொழுது இந்த இன்ஃப்ளமேஷன், அதாவது அந்த நுரையீரலில் ஏற்படக்கூடிய அந்த பாதிப்பு எவ்ரிடே நடந்துகிட்டே இருக்கும் பொழுது அந்த இன்ஃப்ளமேஷன் உங்க நுரையீரல்ல ஸ்காரிங் ஏற்படுத்துது, அதாவது நுரையீரல்ல தழும்பு ஏற்படுத்தி உங்க நுரையீரல்ல ஃபைப்ரோசிஸ்ன்னு சொல்லக்கூடிய ஒரு கண்டிஷனுக்கு உள்ளாக்குது. இந்த ஃபைப்ரோசிஸ்னால முக்கியமான பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்க சுவாசிக்கிற காத்துல இருக்கக்கூடிய ஆக்சிஜனை அது சரியா நுரையீரல்ல இருக்கிற ஆல்வியோலர் சாக்ஸ்ல இருந்து உங்க ரத்தத்துல கலக்க விடுறதில்ல. இதனால உங்க ஆக்சிஜன் லெவல்ஸ் உங்க ரத்தத்துல குறைய ஆரம்பிக்குது. 95% மேல இருக்கக்கூடிய ஆக்சிஜன் லெவல் படிப்படியா 95ல இருந்து 94, 93 டேமேஜ் அதிகம் ஆக ஆக ஆக்சிஜன் லெவல்ஸ் குறைய ஆரம்பிக்குது. இதனால மூச்சு திணறல் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்கு. இது இல்லாம இந்த இன்ஃப்ளமேஷன்னால நமக்கு வறட்டு இருமல், அதாவது ட்ரை காஃப் சொல்லக்கூடிய நான் ப்ரொடக்டிவ் காஃப் வரதுக்கான சான்சஸ் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. இந்தியாவில் ஹைப்பர் சென்சிட்டிவிட்டி நியூமனைட்டிஸ் தான் இன்டர்ஸ்டீஷியல் லங் டிசீஸ்னால ஏற்படக்கூடிய ஃபைப்ரோசிஸ்க்கு மிக முக்கியமான காரணம்.